ஹலோ, ராம்விலாஸ் பஸ்வான் தெரியுமா? எங்களுக்கு புஷ்வானம் தான் தெரியும். அது பசுவானம். அவர் எங்க அப்பா. அடேங்கப்பா. அவர் யாருன்னு தெரியுமா? அதான் அப்பான்னு சொல்லிட்டீங்களே. கமிஷனர் ஆஃப் போலீஸ், என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். மம்தா பானர்ஜி தெரியுமா? எங்களுக்கு மும்தாஜ் தெரியும். அது என்ன மம்தாஜ்? அவங்க தான் என் அம்மா, ஹைகோர்ட் கிரிமினல் ஜட்ஜ். என்னடி ரீல் விடுற? உனக்கு தான் இது ரியல், அவனுக்கு இது ரியல். ரித்திக் ரோஷன் தெரியுமா? அவன் என் தம்பி, வெள்ளையப்பா காலேஜ் ஸ்டூடெண்ட், காலேஜ் சேர்மன். ஒரு ஃபோன் போட்டா போதும், உன்னை போடுன்னு போட்டு புத்தூருக்கு அனுப்பிடுவாங்க. புத்தூரா? அது எங்க இருக்கு? சித்தூர் பக்கத்துல. சித்தூர் எங்க இருக்கு? புத்தூர் பக்கத்துல. அப்ப சித்தூரும் புத்தூரும் எங்க இருக்கு? பக்கத்துல. அவளா நீ?